வணக்கம் இசை விரும்பிகளே. இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன ப்ராடக்ட் பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, சாம்கான் பிராண்டில் வந்திருக்கக்கூடிய இன்பில்ட் ஸ்பீக்கரோடு இருக்கக்கூடிய ஒரு அனலாக் எஃப்எம் ரேடியோ, அதாவது அனலாக் எஃப்எம் ரிசீவர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அனலாக் எஃப்எம் ரேடியோவை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ அதனுடைய அன்பாக்சிங் மற்றும் டெக்னிக்கல் டீட்டெயில்ஸ் கூட ஒரு ஆடியோ சாம்பிள் டெமோவும் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இதுதான் அதனுடைய கம்பெனி பாக்ஸ் பேக்கிங். ஸோ இந்த எஃப்எம் வந்து பார்த்திங்கன்னா 12 வோல்ட் டிசிலையும் ஒர்க் பண்ணுற மாதிரி ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. 230 வோல்ட் ஏசி சப்ளைலையும் யூஸ் பண்ணிக்கிற மாதிரி 2 இன்புட் ஆப்ஷன் இருக்குது. ஸோ இந்த எஃப்எம் ரிசீவரில் ஸோ பாக்ஸை ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். இந்த சாம்கான் பிராண்டில் மட்டும்தான் இப்போதைக்கு வந்துக்கிட்டு இருக்குது. ஸோ ரொம்பவே நல்லாயிருக்கும். நான் ஆல்ரெடி யூஸ் பண்ணியிருக்கேன். ரொம்ப நாளைக்கு முன்னாடியே மார்க்கெட்டில் வந்த ப்ராடக்ட் தான் இது. ஆனால் இப்போவும் கிடச்சிக்கிட்டு இருக்குது. ஸோ இந்த ப்ராடக்ட் உங்களுக்கு தேவைப்பட்டது அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரை கான்டாக்ட் பண்ணி நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். ப்ரைஸ் டீட்டெயில் வீடியோ டிஸ்கிரிப்ஷன் கீழே கொடுக்குறேன், வாட்ஸ்அப் கேட்லாக்லையும் கொடுக்குறேன். இதை பார்த்துட்டு உங்களுக்கு தேவைப்பட்டால் ஆர்டர் பண்ணுங்கள். உங்களுடைய ஃபுல் அட்ரஸ் வித் பின்கோடை நீங்கள் கொடுத்தீங்கன்னா கொரியர் சார்ஜஸோட எவ்வளோ வரும் அப்படின்னு நான் சொல்கிறேன். ஸோ இவ்வளோ தான் பாக்ஸ் பேக்கிங்கில். ஸோ இந்த மாதிரியான ஒரு எஃப்எம் ரிசீவர் இருக்குது. ஸோ இதனுடைய ஃப்ரண்ட் வியூ, டாப் வியூ, மேலே வந்து ஒரு 4 இன்ச்சு ஃபுல் ரேஞ்ச் ஸ்பீக்கர் கொடுத்துருக்காங்க. அதற்கடுத்து பேக் சைடு வியூ காட்டுறேன். பேக் சைடில் வந்து பார்த்திங்கன்னா 230 வோல்ட் ஏசி சப்ளை யூஸ் பண்ணிக்கிறதுக்காக ஒரு 2 பின் பவர் கார்டு கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்து 12 வோல்ட் டிசியில் யூஸ் பண்ணிக்கிறதுக்காக ஒரு டிசி இன்புட் சாக்கெட் கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்து ஸ்பீக்கர் டெர்மினல் அவுட்புட்டு. இங்கே ஒரு சுவிட்ச் இருக்குது பாருங்கள், செலக்டர் சுவிட்சு. இதை மேலே வச்சிங்கன்னா உள்ளே இருக்கக்கூடிய இந்த 4 இன்ச்சு ஸ்பீக்கர் வழியாக ஆடியோ உங்களுக்கு கேட்கும். ஸோ இதை கீழே அவுட்னு மாற்றினீங்கன்னா இந்த ஸ்பீக்கர் சாக்கெட் வழியாக அவுட்புட் எடுத்து எக்ஸ்ட்ரா ஸ்பீக்கர் அடிஷ்னலாக கனெக்ட் பண்ணிக்கலாம். ஸோ ஃப்ரண்ட் பேனலில் என்னெல்லாம் இருக்குங்கிறத பார்த்துருவோம். ஃப்ரண்ட் பேனலில் ஆன் ஆஃப் சுவிட்சு வித் வால்யூம் கண்ட்ரோல். ஸோ இப்போ ஆஃபில் இருக்கும், இப்போ ஆன் ஆகிடும். அதுக்கடுத்து வால்யூம் கண்ட்ரோல் ஆகும். பேஸுக்கான கண்ட்ரோல், ட்ரெபிளுக்கான ஒரு கண்ட்ரோல், அனலாக் எஃப்எம் டியூனர். ஸோ ஆக்ஸ் இன்புட்டும் கொடுத்துருக்காங்க இதில். ஸோ டிரான்ஸ்போர்ட்டில் லூஸ் ஆகிருக்கு இந்த ஸ்க்ரூவு. ஓகேங்களா. அடுத்து டான்சிங் எல்இடி. ஸோ இதுவும் ஒரு வகையான வியூ மீட்டர், பவர் இண்டிகேட்டர் எல்இடி கொடுத்துருக்காங்க. இதுதான் இந்த ஆம்ப்ளிஃபையர், இந்த எஃப்எம் ரேடியோ, அதாவது அனலாக் எஃப்எம் ரேடியோவில் இருக்கக்கூடியது. ஸோ இப்போ கனெக்ட் பண்ணி உங்களுக்காக ஒரு டெமோ ப்ளே பண்ணி காட்டுறேன் பாருங்கள். எனக்கு ரீசெண்டாக ஒரு ஆர்டர் வந்தது. ஸோ அதுக்காக தான் இதை வாங்கி கஸ்டமருக்கு கொடுக்க போகிறேன். அதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ பண்ணால் இது தேவைப்படுற நண்பர்கள் நிறைய பேர் இன்னும் இதை தேடிட்டு தான் இருக்கீங்க. நானுமே இதை கடையில் யூஸ் பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன். இந்த ப்ளூ கலர் வயர் தான் வந்து பார்த்தீங்கன்னா எஃப்எம் ஆண்டனாக்கான வயரு. மங்களன் மங்கள் இந்தியாவின் திருச்சி. இது செம்ம ஹாட் மச்சி. Mirchi Damayanti, only on Mirchi 95. Stay Keta, it is summer hot machi. Golden song of the hour, Mochiba. டைல்ஸ்களுக்கு 30% தள்ளுபடி. அனுஷ் டைல்ஸ், அரவிந்த் செராமிக்ஸ், பழைய பால் பண்ணை அருகில் திருச்சி. என்ன புள்ள செஞ்சே குடும்பமே ஜெயிச்ச மாதிரியான ஒரு ஃபீல் ஆகுது இல்ல? எனக்கே அவரை பார்க்கணும் போல இருக்குதோ. இது நம்ம ஆளு, இது நம்ம ஆளு, இது நம்ம ஆளு, இது நம்ம ஆளு. காத்து வாக்குல நிகழ்ச்சி கேட்டுட்டு இருக்கீங்க. ஹலோ எஃப்எம்ல யுவராணி நான் உங்க கூட பேசிட்டு இருக்கிறேன். நம்ம கூட போனா அவர்கள் தான் அணைஞ்சிருக்காங்க. சொல்லுங்கம்மா, ஒரு பெண் வந்து ஒரு தனியா ஒரு தொழில் ஆரம்பிக்கிறாங்க அப்படிங்கும் போது சப்போர்ட் அப்படிங்கறது எந்த அளவுக்கு உங்களுக்கு கிடைச்சது? சப்போர்ட், ஃபேமிலி சப்போர்ட்ங்கிறப்போ எப்பவுமே. ஸோ ஆடியோ பாருங்கள், ரொம்பவே தெளிவாக இருக்குது. எஃப்எம் ஆண்டனா மாதிரி இவ்வளோ தான் இருக்குது.
உங்கள் ஏரியாவில் ஒரு வேளை சிக்னல் சரியாக கிடைக்கலன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கொஞ்சம் லென்த்தாக வயர் போட்டிங்கன்னா இன்னும் தெளிவாக ஓட கிடைக்கும். ரெடி ஆவாங்க. எனக்கு சப்போர்ட் இருந்தா தான் நான் பண்ணுவேன்னா எப்பவுமே ஓடவே முடியாது இல்ல. கொஞ்சம் தூரம் போனதுக்கு அப்புறம் நிறைய சப்போர்ட் பண்ணாங்க. இருந்து 1990 ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல ஒரு 6 சேனல் கிடைக்குது. ஸோ நல்லா கிளியராகவே கிடைக்குது. நான் ஆண்டனா வேறு லென்த்தாக கொடுத்தா அந்த சின்ன சின்ன கரகரப்பும் இருக்காது. ஸோ நிறைய பேர் நினைக்கலாம் டால்பி, டிடிஎஸ், அட்மாஸ் அப்படி இப்படின்னு டெக்னாலஜி எங்கேயோ போயிட்டுருக்கு, நீங்கள் இன்னும் எஃப்எம் ரிசீவர் அனலாக் எஃப்எம் ரேடியோ வீடியோ போட்டுட்ருக்கீங்கன்னு நினைக்கலாம். நம்ம முதல்ல வந்து பார்த்திங்கன்னா பாட்டுக்குன்னு தனியாக பணம் கொடுக்காம புது பாட்டெல்லாம் கேட்டது, கதைகள் கேட்டது எல்லாமே இந்த மாதிரி எஃப்எம் ரிசீவரில் தான். ஸோ வசதி படைத்தவங்க வேணால் இன்றைக்கி எல்லா அட்வான்ஸ் டெக்னாலஜியில் இருக்கக்கூடிய ஆடியோவையும் ஃபீல் பண்ணிடலாம். ஆனால் நடுத்தர மக்கள், அதற்கு கீழே இருக்கவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா இன்னும் இந்த மாதிரி ஒரு ஆடியோ டிவைஸ் தான் வச்சு அவங்களுடைய பாட்டு, பொழுதுபோக்கு நிகழ்ச்சி எல்லாம் கேட்டுட்ருக்காங்க. நிறைய இடங்களில் பார்க்கலாம், நீங்கள் குடிசை தொழில் நடக்கிற இடத்துல இன்னமும் எஃப்எம் தான் ஓடிக்கிட்டு இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஒன்று அது பாட்டுக்கு ஓடிக்கிட்டு இருக்கும், அவங்க வேலையை பார்த்துட்டே இருப்பாங்க. ஸோ இந்த ஆடியோ வந்து பார்த்திங்கன்னா செய்யக்கூடிய வேலையை டிஸ்டர்ப் பண்ணாது. அவங்க பாட்டு வேலை பார்த்துட்டு இருப்பாங்க. அவங்க ஒரு பொழுதுபோக்கு கூட யாரோ ஒருத்தர் இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் கொடுத்துக்கிட்டே இருக்கும். தனியாக வேலை பார்க்குற நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு எஃப்எம்மில் பாட்டு போட்டுட்டு வேலை பார்த்துட்டு இருப்பாங்க. நீங்கள் அதை கவனித்து பார்த்தா தெரியும். ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் இன்னமும் இந்த மாதிரி ஒரு அனலாக் எஃப்எம் ரேடியோவை பயன்படுத்திகிட்டு இருக்கீங்கன்னா உங்களுடைய ஃபீட்பேக்கை கீழே கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், மற்ற நண்பர்களும் தெரிஞ்சுக்கட்டும். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுனா லைக் பண்ணுங்கள். நீங்கள் இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா அவங்க கூட ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி எஃப்எம் ரேடியோ உங்களுக்கு வேணும்னாலும் நம்மளை கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். ஸோ இன்னமும் கிடச்சிக்கிட்டு தான் இருக்குது. ஸோ எனக்கு கிடச்சதுன்னா கண்டிப்பாக நான் உங்களுக்கு வாங்கி தர்றேன். ஓகேங்களா? இப்போ கிடைக்கும், லிமிட்டட் ஸ்டாக்கு கிடைக்கும், வேணுங்கிறவங்க வாங்கிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் அடுத்து இன்னொரு இந்த மாதிரி ஒரு குவாலிட்டியான யூஸ்ஃபுல்லான ப்ராடக்டோட நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.